தலை வருஷம் நான் கிளம்பணும். எங்க போற? தங்கம் விலை தாறுமாறா இறங்கிடுச்சா நியூஸ்ல பார்த்தேன். நீயும் வாயா, அள்ளிட்டு வந்துடலாம். தீபாவளி, லக்ஷ்மி பூஜை எல்லாமே முடிஞ்சு போச்சு. இப்ப போய் கோல்டு வாங்குறேங்கிற? தங்க விலை சரிஞ்சு விழுந்துச்சா நியூஸ்ல போட்டிருக்காங்க. நம்ம சேலரி கார்டுன்னு எல்லாத்தையும் யூஸ் பண்ணி அள்ளிட்டு வந்துட வேண்டியதுதான். ஓ, என்ன தேடுற? இல்ல, தங்கம் சரிஞ்சு விழுந்துருச்சுன்னு சொன்னீல, அதான் எங்கன்னு தேடிட்டு இருக்கேன். என்ன காமெடியா? பின்ன என்ன, இப்படி அரைகுறையா நியூஸை படிச்சுட்டு அலப்பறை பண்ணிட்டு இருக்க? லாஸ்ட் இயர் கோல்ட் ப்ரைஸ் 88,000 10 கிராம்ஸ்க்கு இருந்துச்சு. இந்த வருஷம் மேக்ஸிமம் 1.36 லேக்ஸ் வரைக்கும் போச்சு. இப்போ என்ன தெரியுமா ப்ரைஸ்? 10 கிராம் வந்து 1.25 லேக்ஸ். அப்படி பார்த்தா 4% தான் டிப் ஆயிருக்கு. இது வந்து கரெக்ஷன் கூட கிடையாது. நீ என்னடானா கிராஷ்ன்னு சொல்ற. தங்கம் சின்னதா தும்மல் போட்ட மாதிரி தான். ஆனால் நியூஸ்ல ஏதோ பெரிய கரெக்ஷன் சொன்னாங்க. இப்படிலாம் நியூஸ்ல ஹைப் கொடுத்தா தானே உன்ன மாதிரி ஆளுக ஹைப்பர் ஆகி அவசர அவசரமா வாங்குவீங்க. அதனால தான். தீபாவளிக்கு அப்போ கோல்டு எவ்வளோ கரெக்ஷன் ஆகுது? தீபாவளிக்கு அப்புறம் ஒரு சின்ன கரெக்ஷன் கோல்ட் ப்ரைஸ்ல வரும். ஆல்மோஸ்ட் எவ்ரி இயர் இதை நீ பார்க்கலாம். நிரு, இது போக சில ரீசன்ஸும் இருக்கு கோல்ட் ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன்ஸ்க்கு. ஃபெஸ்டிவ் டைம்ல நிறைய பேர் வந்து மங்களகரமா வாங்கணும்னு நினைப்பாங்க. ஸோ ஆஸ்பிஷியஸ் பை டிமாண்டை அதிகம் பண்ணும். டாலர் அண்ட் ஐஎன்ஆரோட எக்ஸ்சேஞ்ச் ரேட்டை பொறுத்தும் மாறும். இது போக ஒரு இம்பார்ட்டண்ட்டான ரீசன் இருக்கு, ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ். இதனாலே கோல்ட் ப்ரைஸ் ஃப்ளக்சுவேட் ஆக சான்சஸ் இருக்கு. இது எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாங்கப்போ. இனிமேலாவது கோல்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது நியூஸை மட்டும் பார்க்காம டேட்டாவையும் கொஞ்சம் செக் பண்ணு. ஓகே? அடுத்த தடவை தங்கம் வாங்குறப்ப செக் பண்ணிட்டு தான் வாங்க போறேன். தேங்க்யூ வர்ஷோ, நீ இல்லாம நான் என்ன பண்ணுவேன்? ஸ்டே ஸ்மார்ட், ஸ்டே வெல்தி. வா டீ குடிக்கலாம்.